ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படி சொன்னால் உங்களுக்கு பிடிச்ச சாங்கை நீங்கள் ரிங்டோனாக செட் பண்ணணும்னு வச்சுருப்பீங்க, செட் பண்ணியிருப்பீங்க. என்ன தான் நீங்கள் செட் பண்ணாலுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அளவுக்கு அந்த சாங் வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்காது. அது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏதாவது ஒரு வெப்சைட் மூலமாக தான் அந்த ரிங்டோனை ஏற்றி செட் பண்ணியிருப்பீங்க. பட் என்ன தான் நீங்கள் செட் பண்ணியிருந்தாலும் கூட அது குவாலிட்டியாக இருக்காது. பட் நான் இப்போ சொல்லித்தர இந்த ட்ரிக்ஸ் மூலமாக நீங்கள் கஷ்டப்படாமல் ரொம்ப ஈஸியாகவே செட் பண்ணிக்க முடியும். அதுவும் ரொம்ப குவாலிட்டியாகவே அந்த சாங்கை செட் பண்ணிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்காக நீங்கள் ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணால் அதுக்கு அந்த ஆப்ஸோட லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். அதுக்கு போய் இது நீங்கள் செக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஸ்டோர் லிங்க் தான் ஈஸியாக உங்களை டவுன்லோட் பண்ணிக்க முடியும். டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி தருங்க ஒரு என்டர்பிரைஸ். ஓகே, ஓப்பன் பண்ணது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஃபஸ்ட்டாகவே ரிங்டோன் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வால்பேப்பர், ஃபேவரட், ப்ரொஃபைல் அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ரொஃபைல்லாம் நீங்கள் இதுக்கு செட் பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. உங்களை இதில் ஈஸியாகவே உங்களுக்கு ரிங்டோனை செட் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ரிங்டோன் இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் இந்த மாதிரி கூட பார்த்து எடுத்துக்க முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களால் சர்ச் பண்ணி கூட உங்களுக்கு வேண்டிய பாட்டு, அதாவது உங்களுக்கு தேவைப்பட்ட பாட்டை எடுத்துக்க முடியும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வாரிசுன்னு சொல்லி நான் இப்போ சர்ச் பண்ணுறேன். உங்களுக்கு வாரிசு மட்டும் இல்லை, புதுப்படம்னு சொல்லல, உங்களுக்கு எந்த படம் எந்த பாட்டு வேணும்னாலும் உங்களால் ஈஸியாக எடுத்துக்க முடியும். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் வாரிசுன்னு சர்ச் பண்ணேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் வந்து நிறைய சாங் வந்துருக்கு, பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதில் ஒன்று நான் இப்போ ப்ளே பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி உங்களால் ப்ளே பண்ணி பார்த்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் பார்த்து உங்களுக்கு எடுத்துக்க முடியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வேணாம் அப்படின்னு வச்சிங்கன்னு சொன்னால் கீழே ரெண்டாவதாக இருக்கு இல்லையா, அதை கூட நான் இப்போ ப்ளே பண்ணுறேன். ப்ளே பண்ணி உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு விரும்பினது உங்களால் ஈஸியாகவே செட் பண்ணிக்க முடியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எக்கச்சக்கமான ரிங்டோன் தந்துருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் உங்களுக்கு எந்த ரிங்டோன் வேணும்னு உங்களுக்கு பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி தான் வரும். இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டவுன்லோட் அப்படின்னு சொல்லியிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். டவுன்லோட்டை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு டவுன்லோட்டை இந்த மாதிரி டச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி தான் உங்களுக்கு கேட்கும். நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அளவு கேட்கும், அளவும் கொடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஆட் வரும், இந்த மாதிரி தட்டி விட்ருங்க. தட்டி விட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு இப்போ ரிங்டோன் டவுன்லோட் ஆகிடுச்சு. நான் இப்போது டவுன்லோட் பண்ணாமல் இங்கே இந்த இதில் வச்சே ரிங்டோனை செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சா, இப்போ நீங்கள் ரிங்டோனை டவுன்லோட் பண்ணாமல் இதில் வச்சே ரிங்டோன் செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் ரிங்டோன் செட் பண்ணிக்க முடியும். பார்த்தீங்கன்னா சரி, அந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிங்டோன் அப்படின்னு இருக்குல்லையே, அதை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் வரும். அதை ஆன் பண்ணி விட்டுருங்க. விட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அது ரிங்டோனாக செட் ஆகிரும். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த பாட்டை வந்து இந்த சாங்கை வந்து நீங்கள் தனியாக உங்கள் கான்டாக்டுக்கு வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே கான்டாக்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, 4ஆவதா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி தான் வரும். நெக்ஸ்ட்டு கேட்கும், நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் அளவு கேட்கும், அளவு கொடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கான்டாக்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ அந்த சாங் வந்து அந்த கான்டாக்டுக்கு வந்து செட் ஆகிடுச்சு. அதாவது அந்த ரிங்டோன் வந்து அந்த கான்டாக்டுக்கு செட் ஆகிடுச்சு. இதை மாதிரி நீங்கள் 100 கான்டாக்ட் இருந்தாலும் தனித்தனியாக உங்களால் ஈஸியாகவே இந்த ஆப்ஸ் மூலமாக உங்களால் ரொம்ப ஈஸியாகவே செட் பண்ணிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் புதுசாக வந்துருக்கிற எல்லா மூவிலேருந்தும் உங்களால் ஈஸியாக இதில் செட் பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் துணிவு அப்படின்னு சொல்லி நான் இதில் சர்ச் பண்ணிக்கிறேன். சர்ச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்ச் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் துணிவில் வந்துருக்கிற அவ்வளோ வீச்சமும் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷோ ஆகுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நீங்கள் அதில் உங்களுக்கு இதில் துணிவுலையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த மாதிரி சர்ச் பண்ணி கூட உங்களால் ரொம்ப ஈஸியாகவே ரிங்டோன் செட் பண்ணிக்க முடியும்.